பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் அண்மையில் பேரிடர் பாதிப்புக்குள்ளான பேராதனை பல்கலைக்கழகத்திற்கு இன்று விஜயம் மேற்கொண்டார். அங்கு அவர் பல்கலைக்கழகத்தின் ஆசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் மாணவர்களின் நலன் குறித்து விசாரித்தார். பேரிடரால் ஏற்பட்ட சேதங்களை நேரில் பார்வையிட்ட பிரதமர் பல்கலைக்கழகத்தின் சீரமைப்பு மற்றும் மீட்புப் பணிகளை அவதானித்தார். மேலும் அங்கு மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ள ஊழியர்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான ஆதரவை உறுதிப்படுத்தினார். பிரதமர் அமரசூரியவின் இந்த விஜயம் பேரிடர் பாதிப்புக்குள்ளான கல்விச் சமூகத்தின் மன உறுதியை அதிகரிக்கும் வகையிலும் சீரமைப்பு பணிகளை விரைவுபடுத்துவதற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை வெளிப்படுத்துவதாகவும் அமைந்துள்ளது. ඕනතරක් මෙයා දාලා කරන්නේ. කවදාද පටන් ගන්න ඕනේ මෙතනින්ම තමයි. ඒ කියන්නේ ඊයෝ පටන් ගන්න ඕනේ පටන් ගන්න ඕනේ ඔපරේෂන් කරන ඒවා